எல்லாருக்கும் வணக்கங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ப அ பகவத்கீதை 18 டேஸ் லெவல் 1ல சாப்டர் 6ல இருக்கோம். தியான யோகம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்ம யோகம். 1லிருந்து 6 அத்தியாயங்கள் வரைக்கும் கர்ம யோகத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம். கர்மத்தின் மூலியமாக, நம்மளோட செயல்களின் மூலியமாக பகவானை எப்படி திருப்தி பண்றது? அதுதான் பார்த்தோம். கர்மம் 3 வகைப்படும்னு பார்த்திருக்கோம். ஒண்ணு வந்து விகர்மா, செய்யக்கூடாத செயல்கள். வேதத்துல வந்து அதர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கிற செயல்கள். அது செஞ்சா என்ன ஆகும்? நம்மளுக்கு பாபம் வந்து சேரும். அதனால நரகத்துல தண்டனைகள் கிடைக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம திரும்பி இந்த பூலோகத்துல பிறவி எடுப்போம். அதுவும் தாழ்ந்த உயிரினங்கள்ல பிறவி எடுப்போம் அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கர்மா. பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அதுல என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளால எல்லா நேரத்திலும் என்ன பண்ண முடியாது? சரியான முறையில நம்மளால தர்ம வழியிலே இருக்கணும் அப்படின்னும்போது, ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? அ நிருக மகாராஜ் ஸ்டோரி நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அதுல என்னாச்சு? தெரியாம அவங்க செஞ்ச ஒரு தவறுக்கு அவங்களுக்கு என்ன கிடைச்சது? தண்டனை கிடைச்சது இல்லைங்களா? அதற்கப்புறம் கர்ம யோகம் பழவே பழ ஏதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். அதனால நம்ம சொர்க்கம் போவோம். அதற்கான பலன்களை அனுபவிப்போம். அதற்கப்புறம் நம்ம திருப்பி இந்த பூமியிலே வந்து பிறவி எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன மாரி கர்மங்கள் செய்யணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அக்கர்மா பண்ணணும். அதாவது பகவானுக்கு அ உகந்த செயல்கள நம்ம ஈடுபடணும் அப்படின்றத தான் நம்ப பார்த்தோம். சரிங்களா? அப்போ நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்றத நம்ப கர்மயோகத்துல நம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். பகவானை திருப்தி பண்ணும் முறை. அதாவது ஒரு ஒரு செயல்லயும் நம்ப இப்ப சாண்டிங் பண்றோம் அப்படின்னா, அது ஒரு செயல். அது பகவானுக்காக செய்ற செயல். அதே வந்து நம்ப கோயிலுக்கு போறோம் அப்படிங்கும்போது, அது பகவானுக்காக செய்ற செயல். ஆனா பகவானுக்காக செய்யல, நம்மளோட திருப்திக்காக, நம்மளோட பியூரிஃபிகேஷனுக்காக நம்ம பண்றோம். ஆனா அது யாருக்கு அது எது அது அது என்ன ஆகாது அதுல. நம்ம பகவானுக்காக செய்யும்போது அதுல நம்மளுக்கு அ கர்மா வந்து சேராது. அப்புறம் நம்ம அந்த சேரியட்டும் பார்த்தோம் இல்லைங்களா? நம்மளோட உடல் ஒரு சேரியட் மாரி. 5 புலன்கள் வந்து 5 குதிரைகள் மாரின்னு. அந்த 5 புலன்களையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நம்ப என்கேஜ் பண்ணணும். அந்த மாரி நம்ம பண்ணும்பொழுது, நமக்கு என்ன ஏற்படாது? நம்மளுக்கு கர்ம வினை ஏற்படாது. இந்த விஷயங்கள நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தியான யோகம். தியான யோகம்ன்றது மனதையும், புலன்களையும் கட்டுப்படுத்தி தியான நிலையில இருக்கிற விஷயம் சாங்கிய யோகம் அப்படின்னு வந்து இதுக்கு பெயர். அ முனிவர்கள்லாம் செய்வாங்க இல்லைங்களா? அ அந்த ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி செய்யறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆத்ம பலம் அதிகரிக்கும். அதனால அவங்க நெறைய மிஸ்டிக் பவர்ஸ்லாம் வந்து கிடைக்கும். ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல நிலைச்சு இருக்க முடியாது. சில சமயம் என்ன ஆயிடுவாங்க, ஏன்னா மைண்டையும் சென்ஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க இல்லைங்களா? அந்த மாரிப்பட்ட நேரத்துல அவங்களுக்கு என்ன ஆயிடும்னா, சில சமயம் அவங்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டுடும். அது ஒரு விஷயம். இன்னொன்னு இதுல பக்தி சேவைன்றது கிடையாது. சரிங்களா? இதுல பக்தி சேவை அப்படின்ற விஷயம் இல்ல. பகவானுக்கு எங்கேயாவது இதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா, அது கிடையாது. நம்ம பகவானை மனதில் நிலைநிறுத்தி தியான முறையில ஈடுபடுற ஒரு விஷயம். அப்போ அ ஆனா இதனால தவறான்னு கேட்டா கண்டிப்பா தவறே கிடையாது. இதுவும் வந்து ஒரு சிறந்த முறை. முக்தி அடையறதுக்கான நிலைப்பாடு தான் இதுவும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது என்ன அப்படின்றத நம்ப அ சாப்டர்ஸோட நம்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரணம் வாசிச்சிடலாங்களா? லலிதா மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण। हरे कृष्णा हरे कृष्ण। ओम ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय नमः। हरे कृष्णा माता जी। Hare Krishna Mataji, thank you so much. Hare Krishna. Hare Krishna devotees. நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 6 பார்க்க போறோம். நம்ம அத்தியாயம் 5 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். சந்நியாசம் அல்லது கர்மயோகா இரண்டில் எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதற்கு சந்நியாசம், அதாவது அதை விட சிறந்தது கர்மயோகம் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அதாவது பக்தி செயல்பாடு சிறந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சந்நியாசம்ன்றது மனதளவில் இருக்கணும். இந்த ஜட உலகத்திலிருந்து நம்ம சந்நியாசம், அதாவது விடுபட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்மயோகம் சந்நியாசம், கர்மயோகம் தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிஷ்காம கர்மயோகம் பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள்ல நமக்கு என்னைக்குமே என்ன ஏற்படாது, கர்ம பந்தம் ஏற்படாது. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அமைதியின் ஃபார்முலா என்ன அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா. எல்லாமே யாரோடது, பகவானோடது அப்படின்னும் போது நமக்கு என்ன ஏற்படாது, நமக்கு கஷ்டங்கள் அதாவது இது கிடைக்குமோ கிடைக்காதோன்ற அந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம என்ன ஆயிடுறோம், நமக்கு அமைதி இல்லாம போயிடுது இல்லைங்களா. அப்போ எல்லாமே பகவானோடது அப்படின்ற எண்ணத்தோட நம்ம இருக்கும்போது நம்ம கிட்ட உள்ள அந்த ஃபால்ஸ் ஈகோ போயிடும். அதனால நம்ம கிட்ட என்ன ஏற்படும், மன அமைதி ஏற்படும். ஏன்னா எதுவும் நம்மளோட கண்ட்ரோல் இல்லைன்னு தெரியும் பட்சத்திலே நம்மளால என்ன பண்ண அதாவது நமக்கு அது என்னது, நம்ம அது பகவானோட கையில இருக்குன்னு போது, அதுவும் பாதுகாப்பான ஒருத்தவங்க கிட்ட இருக்கு இல்லைங்களா. அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு என்ன ஏற்படும், மன அமைதி ஏற்படும் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இதெல்லாம் நம்ம நல்ல உள் வாங்கும் சமயத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம், எதற்காகவும் நம்ம ஏங்க மாட்டோம் வாழ்க்கையில. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல கர்மம் செய்தோம் அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பா நன்மைகளே நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. பகவத்கீதையில நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா கர்ம யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்றது கர்மாவினால் பகவானை திருப்தி பண்றது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி, பகவான் மீது பக்தி அப்படின்றது உயர்ந்த நிலை. ஆனா முதல் நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நல்ல செயல்களை செய்யணும். ஏன்னா எதனால கஷ்டம் வருதுன்றது தெரியாம இருக்கும் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு கர்மயோகத்தின் மூலமா நமக்கு தெரியுது, இந்த தவறான செயல்கள் அதர்மம் அப்படின்னு தெரியும் போது நம்ம அதனால நம்மளுக்கு பாபம் வருது, அதனால கஷ்டங்கள் வருதுன்னு தெரியுது இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், முதல் நிலையில நம்ம அந்த அதர்மம் அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடாம, அதாவது சில சமயம் ஆசைகள் நம்ம 2வது அத்தியாயத்துல 3வது அத்தியாயத்துல பார்க்கும்போது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் பார்க்கும்போது நம்மளோட ஆசைகள்னால்தான் நமக்கு என்ன ஏற்படுது, நம்ம அதர்மத்தை பண்ணியாவது அதை அடையணும் அப்படின்னு நம்ம ஒரு எண்ணத்தை வச்சிருக்கிறோம். அப்ப பகவத்கீதையில கொடுத்திருக்கிற இந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், நம்ம அதர்மத்தில் போக மாட்டோம். அதர்மத்தில் போகல அப்படின்னும் போதே நமக்கு என்ன ஏற்படாது, நமக்கு கஷ்டங்கள் வராது. அப்ப வாழ்க்கையில நமக்கு கஷ்டம் வருதுன்றது நம்ம செய்யற தவறான காரியங்கள், வேதத்துல செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற காரியங்கள்னால. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் முதல் நிலையில் நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம பகவான் குறிப்பிட்ட முறைப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு, இப்ப நம்ம ரோட்ல போறோம், அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சு நம்ம பயணம் பண்ணும்போது மட்டுமே நம்மளால நல்லபடியா பயணம் பண்ண முடியும். நம்மளுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. நம்ம ஏதோ ஒரு தவறை செஞ்சு நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாதுன்னு சொன்னா என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இது நம்மளோட கடமை. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுன்றது நம்மளோட கடமை. அந்த மாதிரி நம்ம வேதத்தில் கொடுத்திருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதுதான் பகவான் பகவத்கீதையில் நமக்கு உச்சரிச்சு கொடுத்திருக்காங்க, உபதேசம் கொடுத்திருக்காங்க. அப்போ அதர்மம் செய்யாமல் இருக்கும்போது, தர்மம் செய்யும்போது நமக்கு என்ன ஏற்படாது, கஷ்டம் ஏற்படாது அப்படின்றது நம்ம நல்லா தெளிவா நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோம். அப்போ கஷ்டம் ஏற்படாம இருக்கணும், அதர்மத்துல ஈடுபடக்கூடாதுன்னா புலன் பொருட்கள்ல இருந்து நம்மள விலகிக்கணும், தப்பான புலன் பொருட்கள்ல இருந்து நம்மள விலகிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பகவானோட பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். இதுதான் அதுக்கான மார்க்கம்.
அப்ப பக்தி சேவையில் ஈடுபடும் போது நம்ம கண்டிப்பா என்ன பண்ண மாட்டோம், அதர்மம் செய்யற வாய்ப்பு நமக்கு ரொம்பவே குறைஞ்சிடும். அதனால நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டம் ஏற்படாது. அதுவே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்மளுக்கு என்ன கொடுக்கும், பக்தியில நம்மள முன்னேற்றம் கொடுக்கும், நம்மள முன்னேற்றி விடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம கடைபிடிக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறது அத்தியாயம் 6. அதுல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஷ்டாங்க யோகம். அதை நம்ம பார்க்க போறது தியான யோகம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.1 to 6.9 வரைக்கும் சம புத்தி விவஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத 6.10 இருந்து 6.32 வரைக்கும் ரகசிய சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றத வந்து 6.33 இருந்து 6.36 வரைக்கும் பார்ப்போம். அபியாசேன து கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன அப்படின்றத 6.37 to 6.45 வரைக்கும் சுஷீனாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகா அப்படின்றத நம்ம 6.46 இருந்து 6.47 வரைக்கும் யுக்த மனோ மதஹ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே நம்ம சாப்டர் வைஸ் நம்ம ஸ்லோகத்தோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். யோகாசனம் யோகா என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகா அப்படின்றது ஒரு சாதனம். அதாவது சோல் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கும் ஒரு சாதனம். அதுதான் வந்து யோகா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம பார்க்கிறது கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா 3 யோகம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப செயலால நம்ம பகவானை சம்பந்தப்படக்கூடிய விஷயம் வந்து கர்ம யோகம்ன்றத பார்க்கிறோம். நிறைய நாலேஜை கெயின் பண்ணிக்கிறோம். அதனால நம்ம பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கான விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் பட்சத்துல அது ஞான யோகம் அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி பக்தி யோகம்ன்றது பக்தியின் மூலியமா, பக்தி சேவையின் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றோம். அப்ப யோகான்றது என்னது, கனெக்டிங் விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? சாதனம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அஷ்டாங்க யோகா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8 அங்க இணைப்பு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அஷ்ட அப்படின்றது 8, அங்கன்றது 8 அங்கங்கள் கொண்டது, இணைக்கும் விதம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து யமம், அடுத்தது நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி இப்படின்னு வந்து 8 நிலைகள் இருக்கு. அதுல யமம் அப்படின்றது என்னன்னா வெளிப்புற பண்புகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ அஷ்டாங்க யோகான்றது தியானம் பண்ண முறை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தியானம் போதே நம்ம என்ன பண்ணணும், அதற்கான ஒரு சில விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? அதாவது ரொம்ப அமைதியான இடமா இருக்கணும். நல்ல சத்தமா இருக்கிற இடத்துல நம்மளால உட்காந்து தியானம் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப வெளிப்புற பண்புகள்னு இருக்கு. ரொம்ப பாதுகாப்பான இடமா, அதற்கப்புறம் வந்து ரொம்ப அமைதியான இடமா இருக்கணும். புனிதமான இடமா, தூய்மையானதா, சுத்தமானதா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து வெளிப்புற பண்புகள், நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். அது யமம் அப்படின்றது. நியமம் அப்படின்றது உள்புற பண்புகள். நம்மளோட சாப்பிடுற விஷயம், நம்மளோட தூங்குற நிலைப்பாடு, இந்த மாதிரி நம்மளோட இன்னர் டிசிப்ளின்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பழக்கங்கள், நம்மளோட ரெக்ரியேஷன்ஸ், எந்த அளவு நம்ம வந்து வேற விஷயங்களை நம்ம வந்து நம்மள என்கேஜ் பண்ணிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கரெக்டா அளவு நம்ம வந்து பண்ற விஷயங்கள் தான் வந்து நியமம்ன்றது. அப்போ உட்புற பண்புகள், இன்னர் டிசிப்ளின்ஸ் சொல்றது. ஆசனம்ன்றது உட்காரமிதம் தியானம் அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா ஆசனம் நம்ம நிறைய இப்ப யோகா கூட நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேர் வந்து யோகா கிளாஸ் எல்லாம் போறாங்க. அப்ப நிறைய ஆசனங்கள்லாம் அவங்க வந்து பண்றாங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி தியானம் பண்ண முறைக்கும் வந்து ஒரு சில ஆசனங்கள் இருக்கு. அதுல அவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த ஆசனத்தை அவங்க எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் பிராணாயாமம்ன்றது மூச்சு பயிற்சி. நம்மளோட மூச்சு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஆயுட்காலமே வந்து நாள் கணக்கு கிடையாது. நம்மளோட மூச்சு விடும் முறையில தான் நம்மளோட ஆயுள் கணக்கு இருக்கு அப்படின்றது ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மூச்சு விடுறதை வந்து ஒரு அளவுகோலா நம்ம வந்து பண்ணணும். அது வந்து சொல்லுவாங்க, மூச்சு வந்து இழுத்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியில விடணும். அந்த இன்ஹேல் எக்ஸ்ஹேல்ன்றதுக்குன்னே ஒரு அளவுகோல் இருக்கு. அந்த முறையில நம்ம வந்து பிராணாயாமம் பண்ணும்போது மூச்சு வந்து சமநிலையில ஏற்படும். அதனால நம்மளோட உணர்வுகளும் சமநிலையில இருக்கும். இப்ப கோபத்தோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்கும் இல்லைங்களா? நமக்கு ஏதாவது டென்ஷன், பயம் வந்துச்சுன்னா படபடன்னு மூச்சு வாங்கும் இல்லைங்களா? அப்ப மூச்சு சமநிலையில நம்ம வச்சிருக்கும் போது நம்மளோட சென்சஸும் எப்படி இருக்கும், கண்ட்ரோல்ல இருக்கும். அது அதனால ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் பிராணாயாமம்ன்றது. அதுக்கப்புறம் பிரத்யாகாரம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா புலன்களை அடக்குதல். நம்மள 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நம்ம
வெளியில இந்த ஜட உலகத்தில் நிறைய வந்து அது வந்து பற்றுதல் கொள்ளாத மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுதான் பிரத்யாகாரம்ன்றது. தாரணைன்றது மனத்தை கண்ட்ரோல் பண்றது. மனம் வந்து இந்த ஜட விஷயங்கள்ல போகாம கண்ட்ரோல் பண்ணி பகவான் மேல நிலை நிறுத்துறது தாரணை. அதான் கவனத்தை ஒருமித்தல். அதுக்கப்புறம் தியானம் அப்படின்றது தியான நிலை உட்கொள்ளுதல். தியான நிலையின் போது அவங்களோட மனம் எப்படி இருக்கும், ரொம்பவே தெளிவா அமைதியான நிலையில பகவான் மேல நிலை பெற்றிருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சமாதி, அதுதான் உயர்ந்த நிலை. அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த நிலைக்கு வரும்போது இந்த எட்டு அங்கங்கள்ல இந்த 7 நிலையும் அவங்க முடிச்சு சமாதி நிலைக்கு வரும்போது அவங்க முழுக்க முழுக்க எப்படி இருப்பாங்க, பகவான் மேல நிலை நிறுத்தி தன்னோட புலன்கள் மனம் எல்லாமே பகவான் மேல நிலை நிறுத்தி சமாதி நிலையில இருப்பாங்க. தனக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். அதனால வெளியில என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு என்ன ஏற்படாது, தெரியவே வராது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 8 அங்கங்கள் கொண்டதுதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்றத பார்க்கிறோம். தியானம் பண்ணும் முறையா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 5.27-28. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்பர்ஷான் கிருத்வா பகிர்பாஹ்யான் சக்ஷுஷ்சைவாந்தரே ப்ருவோः பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாசாபியந்தரசாரிணௌ யதேந்திரிய மனோ புத்தி முனிர்மோக்ஷபராயணः விகதேச்சா பயக்ரோதோ யசதா முக்த ஏவ சஹா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ அஷ்டாங்க யோகத்தை பத்தி இப்ப பகவான் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ண போறாங்க. அப்போ இதுல என்ன நம்மளுக்கு, அதாவது எப்பயுமே இது வந்து என்னது, உரையாடல், பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான உரையாடல்ன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதுல ஒரு கண்டினியூட்டி இருந்துட்டே இருக்கும். ஒரு அத்தியாயத்துக்கும் இன்னொரு அத்தியாயத்துக்கும் ஒரு ஸ்லோகத்துக்கும் இன்னொரு ஸ்லோகத்துக்கும் கண்டினியூட்டி இருந்துட்டே இருக்கும். அப்படின்னும் போது 5வது அத்தியாயத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்லோகங்கள் இது வந்து அர்ஜுனர் வந்து என்னன்னு கேட்கும் பட்சத்துல பகவான் என்ன பண்றாங்க, அஷ்டாங்க யோக முறைய வந்து அர்ஜுனருக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.6. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத षष्ठोऽध्यायः. பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्. ஹரே கிருஷ்ணா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கு நண்பன் விரோதின்றது வெளியில கிடையாது, எங்க இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு. நம்மளோட மனம் அதுதான் வந்து நமக்கு நண்பனும் விரோதியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? என்னைக்குமே நம்மள பக்தி சேவையில நல்ல தர்ம காரியங்கள்ல நல்ல நிலையில நம்மளோட மனம் வந்து கூட்டி ஆசைப்படுது அப்படின்னு பட்சத்துல அது என்ன ஆகுது, நமக்கு நண்பனா இருக்கு. அதே சமயத்துல அது வந்து அதர்மம் பாப செயலையும் ஈடுபடுறதுக்கு நம்மள தூண்டுது அப்படின்ற பட்சத்துல அது நமக்கு என்ன ஆகுது, விரோதி ஆகுது. சரிங்களா? அப்ப நம்மளோட மனம் தான் நமக்கு நண்பனும் விரோதியும். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனத்தை சரியான விஷயத்துல நம்ம ஈடுபடுத்துறதுதான் சிறந்த ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 6.10. யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதः ஏகாகி யத சித்தாத்மா நிராசீர பரிக்ரஹः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். 3 விஷயமும். சரிங்களா? தன்னோட உடல்
மனம், ஆத்மா இது மூணுத்தையும் யார் மேல இருக்கணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். மனதை எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும்? கவனமா பார்த்துக்கணும். ஒரு சின்ன குழந்தைய பார்த்துக்கிற விஷயமா நம்ம மனதை பார்த்துக்கணும் இல்லைங்களா? ஏன்னா சின்ன குழந்தைக்கு நம்ம கொஞ்சம் தனியா விட்டோம்னா என்ன பண்ணும் அது? கொஞ்சம் சுட்டித்தனம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? அதே நம்ம கவனத்தோட பார்க்கும்போது அது சரியான விஷயத்துல நம்ம என்கேஜ் பண்ணிட்டே இருக்க அது என்ன பண்ணும்? சரியான விஷயத்துல அது தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் மனமும். மனத்தை எப்பயும் நம்ம என்ன பண்ணணும்? நல்ல நல்ல விஷயங்களை நம்ம ஈடுபடுத்தணும். அப்ப மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளில் இருந்து ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6 பாயிண்ட் ஐ திங்க் 11 11 and 12. ஓகே. Okay. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः नात्युच्छितं नातिनीचं चैलाजिनकुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविशयासने युज्यात् योगमात्मविशुद्धये. हरे कृष्णा. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் போகத்தை பயில வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இது யமம் நியமம் இந்த விஷயங்கள்லாம் இதுல குறிப்பிட்டிருக்கு. தனிமையான இடமா இருக்கணும். நிலம் அதாவது ரொம்ப பாதுகாப்பான விஷயமா இருக்கணும். அப்புறம் தர்பை புல் பரப்பி அது மேல மான் தோல் போட்டு அதுக்கு மேல மெல்லிய துணி போட்டு அதாவது மென்மையான துணி பட்டு துணி மாதிரி போட்டு அதை நம்ம பராமரிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல், உயரமாக இருந்த என்னாகும்? விழுகிறதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லைங்களா? அது மாதிரி தாழ்வான இடமா இருந்தா பூச்சிகள்லாம் வர்றதுக்கான அபாயங்கள் உண்டு. அதனால ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இல்லாம பார்த்துக்கணும். அப்புறம் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் யமம் நியமத்தை ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து சரியான ஆசனத்தவங்க அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை அவங்க எடுத்துக்கிட்டு மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அப்ப இந்த யோகம் செய்யறதுனால என்ன கிடைக்கும்? மனம் தூய்மைப்படுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தியானம் பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்குது? தூய்மையான மனம் நமக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம மனத்துல நிறைய என்ன இருக்கு? ஆசைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் விலகி பகவான் மேல நிலைநிறுத்தும் பட்சத்துல அது தூய்மை அடையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சு 6.15 युज्यनैवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाण परमां मत्संस्तमधिगच्छति. हरे कृष्णा. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. யோகத்துல மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா உடல், மனம், செயல்கள் இது மூணுமே எப்படி இருக்கணும்? கட்டுப்பாட்டோட இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு ஸ்லோகத்திலையும் பார்க்கிறோம். தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்துடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன ஆகுது? ஜட உலகத்தில் உள்ள சம்பந்தத்துல இருந்து அவங்க விலகி இருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? பகவானை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். नात्यस्ततस्तु योगोऽस्ति न चैकान्तमनश्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. हरे कृष्णा. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இன்டர்னல் டிசிப்ளின்ஸ்ல இந்த ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கிறோம். அதிகமாவோ இல்லைன்னா குறைவாவோ உணவு எடுத்துக்க கூடாது. நமக்கே சாதாரண யோகத்தின் இல்ல சாதாரண வாழ்க்கையில நம்ம அதிகமா உணவு எடுத்தோம்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு உறக்கம் தான் வரும் இல்லைங்களா? அப்புறம் இன்டைஜஷன் எல்லாம் வரும். அதனால நம்மளுக்கு சிரமம் ஏற்படும். குறைவா உணவே ரொம்ப கம்மியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல தெம்பு இல்லாம நமக்கு தளர்வு ஏற்படும் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல ஒரு யோகியும் எப்படி எடுத்துக்கணும்? உணவு சரியான அளவுல எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா பக்தி யோகமும் ஒரு யோகம் தான் இல்லைங்களா?
அப்ப பக்தி யோகமும் திறன்பட பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல உணவு முறையா இருக்கட்டும், உறக்கமா இருக்கட்டும், எல்லாமே எப்படி இருக்கணும், மிதமான அளவுல இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது அரை வயிறு சாப்பாடு, அதுக்கப்புறம் கால் வயிறு நீர், அதுக்கப்புறம் காற்றுக்கு கால் பகுதி. இந்த மாதிரி நம்ம உணவை எடுத்துக்கும் போது நமக்கு என்ன ஆகும், டைஜஷன் சிறந்த முறையில இருக்கும், எந்த பிரச்சனைகளும் இல்லாம அப்படின்றத நம்ம பொதுவா நம்ம மருத்துவ ரீதியாவும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அதேதான் நம்மளோட இந்த ஆன்மீக பழக்கங்களையும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, மிக அதிகமாக அதாவது மிக குறைவாக உறங்குறது. அதுவும் என்ன இருக்காது, நமக்கு மிக அதிகமா உறங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனமான ஒரு விஷயம் ஆயிடும். அதே குறைவா நம்ம உறக்கத்தை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு அது ஒரு தெளிவான ஒரு மனநிலை நமக்கு கொடுக்காது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி அதிகமாவும் கம்மியாவும் இல்லாம எல்லாமே எப்படி இருக்கணும், மிதமான ஒரு விஷயமா இருக்கும்போது அவங்களால யோகத்துல நல்லபடியா நிலை நிற்க முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 6.17 युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्णा. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் சரி பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம எடுத்துக்கிற உணவு, உறக்கம், உழைத்தல், கேளிக்கை இதெல்லாமே ஒரு அளவா இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், துன்பங்கள்ல இருந்து பெருமளவு நம்மளால விடுவிச்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 6.18 यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. हरे कृष्णा. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளில் இருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது தாரணை அப்படின்ற ஒரு விஷயம். அது என்னன்னு பார்க்கிறோம், கவனத்தை ஒருமித்தல் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுல என்ன இருக்கு, யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஏன்னா மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்துறதுதான் தாரணைன்றது. அப்ப மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி என்ன ஓட்டங்களை செயல்படுத்த சரியான முறையில கொண்டு வரணும், எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னத நிலையில் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவன் ஆகின்றான் என்று கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். மற்றது 6.19 यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यत्त चित्तस्य युञ्जतो योगमात्मनः. हरे कृष्णा. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? காற்று இல்லாத இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த தீபம் எப்படி இருக்கும், அலைப்பாயாம இருக்கும் இல்லைங்களா? ஒரே மிதமா முத்து மாதிரி எரியும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு தியான நிலையில உள்ளவங்களோட மனம் எப்படி இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம மனம் எங்கேயும் அலைப்பாயாம நிலைய பகவான் மேல நிலை நின்று இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஸ்திரமா இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மதஜி 6.22 ओके. यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत्तत् बुद्धिग्राह्यमतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितश्चलति तत्त्वतः यं लब्ध्वा चापरं लाभं मन्यतेनाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन गुरुणापि विचाल्यते तं विद्या दुःखसंयोग वियोगं योगसङ्कितं स निश्चयेन योक्तव्यो योगो निर्वण्णचेतसः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம்.
இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதுதான் உயர்ந்த நிலை, சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த நிலை. அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் வந்து எப்படி இருக்கும், ஒரு ஒரு நிலைப்பட்டிருக்கும் தாரணையில அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா தன்னிலையே அவங்க எப்படி இருப்பாங்க, ரொம்பவே இன்பத்தோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது தாண்டி வேற எதுவுமே இந்த உலகத்துல தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாடுலயும் இருப்பாங்க. எந்த ஒரு துயரம் வந்தாலும், இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு எந்த ஒரு துயரம் வந்தாலும் அவங்க அந்த துயரத்தை பார்த்து என்ன பண்ண மாட்டாங்க, என்னைக்குமே அவங்க வந்து மிரள மாட்டாங்க. அதான் அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றதுல அவங்க நிலைப்பாடோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பிளிஸ்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பரமானந்த நிலை. அந்த நிலையில வந்து சமாதி நிலை, சமாதி நிலையில உள்ளவங்களோட நிலைப்பாடா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் யாரு, பாண்டவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து அது வந்து நல்ல முறையில தெரிஞ்சுக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க அவங்களோட சீடர்களுக்கு. அப்ப அர்ஜுனர் கிட்ட கேட்கிறாங்க, உனக்கு அந்த மரத்தில் உள்ள பறவை தெரியுது அப்படின் போது அவங்க என்ன சொல்றாங்க, மரத்தில் உள்ள பறவையோட கண்ணு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்ற அளவுக்கு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட மனதை வந்து எந்த அளவு போக்கஸ்டா இருந்தாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அம்பு எய்த சொன்னப்ப கரெக்டா அந்த குருவியோட கண்ணுல வந்து அவங்களோட அன்பு வந்து போய் பாயுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும் அர்ஜுனர், அதாவது ரொம்பவே போக்கஸ்டு, மனதை ஒருநிலைப்படுத்துறதுல அர்ஜுனர் பாண்டவர்கள்லாம் சிறந்தவர்கள் அப்படின்றதுக்கான உதாரணங்கள் தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். பாண்டவர்கள் அஞ்ஞான வாசம் 12 ஆண்டுகள் அவங்க வந்து வனவாசம் போகும்போதும் வைராக்கியத்தோட அது என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அதை முடிச்சாங்க இல்லைங்களா? தன்னோட புலன்கள் மனதை எல்லாம் கட்டுப்படுத்தி அவங்க என்ன பண்ணாங்க, 12 ஆண்டுகளும் காட்டுல வந்து அவங்க சிறந்த முறையில அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து அவங்க அஞ்ஞான வாசத்தை திறன்பட அவங்க நிறைவு பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திரௌபதி அவங்களோட அதாவது அவங்களும் சுயமரம், திரௌபதி அம்மாவோட சுயமரம் நடக்கும் சமயத்திலயும் அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு போட்டி இருந்தது. கீழே உள்ள தண்ணீர்ல மேல உள்ள மீனோட கண்ணை பார்த்து அவங்க என்ன பண்ணணும், அம்பு விடணும் அப்படின்றது. பொதுவா நம்ம வந்து ஒரு பிம்பம் வந்து ஒரு கண்ணாடியில பார்த்தாலும் அது வந்து கஷ்டம் தான் இல்லைங்களா? அத வந்து அம்பு எய்தது. அதுவும் இல்லாம இங்க வந்து என்னது, நீர் இருந்தது. தண்ணீர்ன்றது காத்துல வந்து அலை பாயும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட நீர்ல பிம்பத்தை பார்த்து அந்த பிம்பத்தின் மேல, அதாவது அந்த மீன் மேல இருக்கும், அதை பார்த்து அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து அம்பு எய்தணும் அப்படின்ற ஒரு கடுமையான டாஸ்க். அதையும் வந்து அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, திறன்பட வந்து செஞ்சு அதுல வெற்றி பெற்று திரௌபதி அம்மாவை அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த அளவுக்கு மனதை வந்து ஒருநிலைப்படுத்திய பாண்டவர்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மளும் எப்படி எப்படி இருக்கணும், நம்மளோட மனதை பகவான் மீது பக்தி சேவையில ஈடுபடும் மாதிரி நம்ம நம்மள பழக்கிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மனம் தான் என்னது, நம்மளோட நண்பன் விரோதி அப்படின்றது நம்ம இதற்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்திலையும் பார்த்தோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட மனத்தை நம்ம நல்ல வழியில் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நிறைய பிரயத்தனம், அதுதான் பக்தி. பக்தின்னும் போது அது மிக சிறந்த முறையில நம்மளால அதை பழக்கத்துல கொண்டு வர முடியும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.34. चञ्चलं हि मनः कृष्ण प्रमाति बलवदृढं तस्याहं निग्रहं मन्ये वायोरिव सुदुष्करम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க அர்ஜுனர் வந்து ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, நமக்காக கேட்கப்பட்ட கேள்வி இது. சரிங்களா? கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத யார் கேக்குறாங்க, அர்ஜுனர் கேக்குறாங்க. அர்ஜுனரோட நிலைப்பாடை நம்ம என்ன பார்க்கிறோம், குருவியோட கண்ணு மட்டும் தெரிஞ்சு அதை வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மனதை ஒருநிலைப்படுத்தி போக்கஸ் பண்ணி அவங்க போட்டியில வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அஞ்ஞான வாசத்தை சிறந்த முறையில முடிச்சிருக்காங்க. நீர்ல பிம்பத்தை பார்த்து அதன் மூலியமாவே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த உண்மையான உருவத்தின் மேல அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அம்பு எழுதியிருக்காங்க.
அப்படிப்பட்ட அர்ஜுனர் மனதை வந்து கட்டுப்படுத்தி போக்கஸ்டா உள்ள அர்ஜுனர் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்று. இதெல்லாம் மனதோட நிலைப்பாடு. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத அர்ஜுனர் சொல்லியிருக்காங்க. அர்ஜுனருக்கு அவ்வளவு சிரமம்னா நமக்கும் அது சிரமமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ அதற்கு பகவான் என்ன உபதேசம் கொடுத்திருக்காங்கன்றத நம்ம பார்ப்போம். அது நமக்கானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6.35. ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருக்யதே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மைந்தனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. அது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பா அது எப்படி கடினமான விஷயம்தான். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பற்றின்மை அப்படின்னும் போது எதுல பற்று இல்லாம இருக்கணும்? ஜட ஆசைகள்ல, அதுவும் அதர்மம் செய்யக்கூடிய தூண்டக்கூடிய ஜட ஆசையில இருந்து என்ன பண்ணிடணும்? பற்று இல்லாம நம்மள விடுவிச்சுக்கணும். அந்த பயிற்சி அதுக்கு நம்ம தகுந்த முறையில கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்போ சரி, அதுல இருந்து விடுவிச்சாச்சு. மறுபடியும் வேற எதுல அதை நம்ம வந்து என்கேஜ் பண்ணணும்? ஏன்னா மனம் எதையும் சிந்திக்காம ஒரு நொடி கூட இருக்காது இல்லைங்களா? அப்போ அதற்கு வேற என்ன பயிற்சி கொடுக்கலாம்? நம்ம பக்தி மார்க்கத்துக்கு, தர்ம வழிக்கு நம்ம அதை பயிற்சி பண்ணணும். அப்ப 2 முறை வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மனம் ஒரு நண்பன் அல்லது எதிரி. இப்ப பகவான் சொன்ன வழிப்படி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா மனம் நமக்கு எப்படி இருக்கும்? நண்பனா இருக்கும். அதே நம்ம பகவான் சொன்ன படிக்கு நம்ம மனதை கட்டுப்படுத்தாம இருந்தோம்னா அது நமக்கு எப்படி இருக்கும்? எதிரியா இருக்கும். அது நம்மள என்ன பண்ணும்? நிறைய இந்த ஜட ஆசைகளை நம்மள கொண்டு போய் விடும். அப்புறம் நம்ம அதற்கான கர்மங்களை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மனமே ஒரு நண்பனா நம்ம எடுத்துக்கணும். மாதாஜி 6.41. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समा शुचीनां श्रीमतां गेहे योगभ्रष्टोऽभिजायते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகாவில் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அஷ்டாங்க யோகம் இல்லைங்களா? அதுல மனதையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்தணும்ன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி மனமும் புலனும் எப்பயுமே எப்படி இருக்காது? கட்டுப்பாடோட இருக்கிறது ரொம்பவே சிரமம் இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன ஏற்படும்? வீழ்ச்சி ஏற்படும். சமயங்கள்ல அவங்களுக்கு அந்த தியான நிலையில இருந்து அவங்களுக்கு வீழ்ச்சி ஏற்படும். அப்படி வீழ்ச்சி அடையும் ஒருத்தவங்களோட இலக்கு என்ன அப்படின்றதுதான் நம்ம இந்த 2 ஸ்லோகங்களையும் பார்ப்போம். அதுல என்ன அப்படின்றத பார்க்கலாம். வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப யாரு வந்து அஷ்டாங்க யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைகிறாங்களோ, தியான யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைகிறாங்களோ, அவங்க என்ன பண்றாங்க? பல வருடங்கள் சொர்க்கத்துல இல்லைன்னா வந்து நல்லோர்கள் இது மேல உள்ள தப்பலோகம், ஜனலோகம் இதுல எல்லாம் வந்து அவங்க வந்து நிறைய பற்பல வருடங்கள் வந்து நல்ல நல்ல சந்தோஷங்களை அனுபவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த அவங்க அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அவங்க செஞ்ச அந்த நல்ல நல்ல விஷயங்கள் அந்த அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்க வந்து யோகம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? அதோட தன்மை குறையும் பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க? மறுபடியும் வந்து நல்லோரின் குடும்பத்தில் அதாவது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறவி எடுக்கிறார்கள். நல்லோரின் குடும்பத்தில் எதற்காக அவங்க பிறவி எடுக்கிறாங்கன்னா மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க டிவோஷனல் சர்வீஸ்ல தன்னை ஈடுபடுத்திப்பாங்க இல்லைங்களா? அதனால நல்லோரின் குடும்பத்தில், பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துல அவங்க தன்னை நல்லபடியா அவங்க என்கேஜ் பண்ணிக்க முடியும். இப்ப நிறைய செல்வம் இருந்தது அப்படின்னா நிறைய பக்திக்கான விஷயங்கள்ல அவங்களால ஈடுபட முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி 2 விதமான பிறவிகள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6.42. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्विदुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அது வந்து சிறிது காலம் பயின்று
யோகத்துல ஈடுபட்டு அதுல வீழ்ச்சி அடைஞ்சவங்களோட நிலைப்பாடு இது. அதே வந்து நிறைய காலம் அஷ்டாங்க யோகத்துல தன்னை நிலைநிறுத்தி அப்புறம் அதுல வந்து வீழ்ச்சி அடையும் பட்சத்துல அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்ப்போம். அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களும் வந்து நிறைய சந்தோஷங்களை மேல் உலகங்கள்ல அனுபவிச்சுட்டு அந்த கர்மாக்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க திரும்பி இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க. என்ன மாதிரி குடும்பத்துல? அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். அப்ப ஆன்மீகவாதிகள் குடும்பத்துல பிறக்கும்போது அவங்களால மறுபடியும் என்ன பண்ண முடியும்? ஆன்மீகத்துல முழுமை பெற முடியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பிறவி கிடைக்கும். இது கிடைத்திருக்கு அரியதான பிறவி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 6.47. योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे आत्मसंयमयोगो नाम षष्ठोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸ் இருக்கு மாதாஜி, அவசியம் வாசிச்சுக்கிடுங்க ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா. இதுக்கப்புறமும் ஸ்லோகங்கள் இருக்கு மாதாஜி, அதுவும் நம்ம வாசிச்சுக்கிடுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் அதாவது 6வது அத்தியாயத்தின் இறுதி கடைசி ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணிக்கொண்டு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். இது வந்து பக்தி யோகத்துக்கான நிலைப்பாடு. இதுல இருந்து அடுத்தது நமக்கு 4ல இருந்து 7ல இருந்து 12வது அத்தியாயத்துல வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம்? பக்தி யோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ அதற்கான ஒரு குறியீடு மாதிரி இந்த ஸ்லோகத்தை நம்ம எடுத்துக்கலாம். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் பகவான் மேல நம்பிக்கையோட எப்பொழுதும் என்னில் நிலைத்து பகவான் மேல தன்னோட எண்ணத்தை மனத்தை வச்சு தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு பக்தி சேவை புரிகின்றானோ. பக்தி சேவைன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம என்ன இந்த உலகத்துல சேவைனாலே அது என்ன நினைச்சுப்போம், இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஆனா அப்படி கிடையாது. அதாவது தன்னோட ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு செய்யறது என்னைக்குமே எப்படி எடுத்துப்பாங்க? சிறந்த ஒரு விஷயமா எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அதுல வந்து என்னைக்காவது தாழ்வா நினைப்பாங்களா? அதே மாதிரி குடும்பத்துல நம்ம எல்லாருக்கும் பண்றது, அதே வந்து சோசியல் சர்வீஸ் பண்றோம், இந்த மாதிரி நிறைய சேவைகள்ன்றது நம்மளோட இயல்பு இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த சேவையே நம்ம என்ன பண்ணணும்? சேவைன்றது ஒரு செயல். அதே நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பகவானுக்காக செய்யும் போது அது பக்தி சேவையா மாறுது. அப்ப எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இதான் வந்து லேடர். கர்மயோகம் செயல்கள் மூலியமா பகவானை திருப்தி பண்றது, ஞான யோகம் ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா நம்ம பகவானை அடையிறது, அஷ்டாங்க யோகம் இப்ப நம்ம பார்த்தது 8 அங்கங்களை கொண்ட யோகம் தியான நிலை, அப்புறம் பக்தி யோகம். ஆனா இருக்கிறதுலயே உயர்ந்தது என்னது? பக்தி சேவை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாமே அதுல அடங்கிடும். சரிங்களா? அதனால பக்தி யோகம் தான் சிறந்தது. அதற்கப்புறம் நம்ம ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸ் கொஞ்சம் பார்த்துடலாம். சத்யுகம் அதுல பாத்தீங்கன்னா பகவானை பற்றிய தியானம் 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த 4 யுகங்களுக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன செய்து நம்ம வந்து பகவானை திருப்தி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சத்யுகத்துல பகவானை தியானத்தின் மூலியமா திருப்தி பண்ணணும். அதே திரேதா யுகத்துல விலையுயர்ந்த யாகங்களை செய்யறது, அதன் மூலியமா நம்ம திருப்தி பண்ண முடியும். அதே துவாபர யுகத்துல விரிவான கோவில் வழிபாடு நம்ம முறைப்படி செய்யணும். இதெல்லாம் வந்து பாகவதத்துல 12.3.52 ஸ்லோகங்கள்ல குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கலியுகம் நம்ம இருக்கிறது என்னது? கலியுகம் இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும் பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது தான் இந்த கலியுகத்துக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்? நாமத்தை விடாம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். மகா மந்திரத்தை சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தது 108 தடவையாவது நம்ம உச்சரிக்கணும். பகவான் நமக்கு கொடுத்த
நேரம், மணித்துளிகள் 24 மணி நேரம் இல்லைங்களா? ஒரு நாளும் பகவான் நமக்கு டெபாசிட் பண்றாங்க பேங்க்ல பண்ற மாதிரி இல்லைங்களா? அத நம்ம என்ன பண்ணணும்? நல்ல நல்ல விஷயங்களுக்கு நம்ம அத செலவு பண்ணணும் இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம சாண்டிங்ன்றது ஒரு 108 தடவை பண்றதுன்றது ஒரு 10 நிமிடம் தான் ஆகும். அந்த 10 நிமிடம் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக நம்ம கண்டிப்பா நம்ம குடுக்கணும். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? 10 நிமிடமாவது நம்ம பகவானின் நாமத்த உச்சரிக்கணும் அப்படின்ற அப்பதான் அந்த நாள் வந்து நிறைவு பெறும். ஆரம்ப நிலையில. அதே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் காலங்கள் ஆகும் பட்சத்துல அது என்ன பண்ணலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அத இன்கிரீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கலியுகம் அப்படின்றதுல பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறது தான் சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பக்தி யோகம் அப்படின்றது மத்த யோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் வழியா நம்ம வந்து பகவானை அடையிற மாதிரி. அதே பக்தி யோகம்ன்றது ஸ்ட்ரைட்டா ஏன்னா கடைசியில நம்ம எந்த யோகத்தை நம்ம கடைபிடிச்சாலும் கடைசியில என்ன பண்ணுவோம் பக்தி யோகத்துல தான் நம்ம நிலை பெறுவோம் இல்லைங்களா? அதே பக்தி யோகம்ன்றது ஸ்ட்ரைட்டா நம்ம லிஃப்ட்ல நம்ம போற மாதிரி அப்படின்றத நம்ம இங்க ஒரு ஓமையா நம்ம பார்க்கிறோம். ஜபம் சங்கீர்த்தனம் 2 விஷயம் இருக்கு. ஜபம்ன்றது தனிமையில அமர்ந்து மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பண்றது. அதாவது நம்ம வந்து மகாமந்திரத்தை நம்ம வாயால உச்சரிக்கிறோம். அத நம்மளோட காதாலே அதை நம்மளால கேட்கணும். அதுக்கப்புறம் மனதுல வந்து பகவானை நிலைநிறுத்தணும். இந்த முறையில நம்ம செய்யும்போது நம்மளோட கவனம் எங்கேயுமே திரும்பாது இல்லைங்களா? இது அவசியம் நம்மளோட குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த முறையில அவங்க படிக்கும் பட்சத்துல கூட அவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுக்கு நல்ல கவனம் வந்து அவங்களோட படிப்புல நிலை பெறும் இல்லைங்களா? அப்ப இந்த முறையில நம்ம பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்ம மந்திரத்தை உச்சரிச்சு அதே நம்ம காதுல கேட்டு நம்ம செய்யும் பட்சத்துல என்ன ஆகும்? நம்மளோட கவனம் சிதைந்து போகாம பகவான் மேல நம்மளால முழுமையா ஈடுபட முடியும். அதுவும் இல்லாம இது வந்து முதல் 3 நிலைப்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி ஆகும். டிவோஷனல் சர்வீஸ் 9 வகைகள் பார்ப்போம் நம்ம. அதுல 3 நிலைகள், முதல் 3 நிலைகள் அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இந்த 3 விஷயத்தையும் அது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சங்கீர்த்தனம். சங்கீர்த்தனம்ன்றது எல்லாரோடையும் சேர்ந்து ஏன்னா வந்து பக்தின்றது நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து செய்யும்போது அது இன்னுமே சிறந்த ஒரு விஷயமா அமையும் இல்லைங்களா? அப்ப எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுன்றது சங்கீர்த்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரி, சாண்டிங் அப்படின்றது சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதற்கான ரெஃபரன்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு, வேதத்துல எங்கெங்கெல்லாம் குறிப்புகள் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறேன் நான். ஈஷோடசகம் கலி நாம் எங்க போயிடுத்து ஒரு நிமிஷம் வரலாம். இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷநாசனம் நதக் பிரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷநாசனம் நதக் பிரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப பார்க்கிற இந்த ஸ்லோகம் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலி சந்தர்ஷன உபனிஷத் அதுல வந்து இருக்கு. 108 உபனிஷத்கள்ல கலி சந்தாரண உபனிஷத் அப்படின்ற ஒரு உபனிஷத் இருக்கு. இதுல வந்து கலிகாலம் எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லா தாத்பரியங்களும் இதுல இருக்கும். அவசியம் எல்லாரும் வந்து இதை ஒரு தடவை படிச்சு பார்க்கணும். கூகுள்ல கிடைக்கும். இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு கலிகாலத்தில் வயதுன்றது கலிகாலம் சரிங்களா? இந்த வயதிற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இருக்கிறதுலே சிறந்தது பகவானோட திருநாமம் தான் அப்படின்றத இந்த உபநிஷத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஆதிலில 17.21 சைத்தன்ய சரித்திரம். ஹரேர் நாம வை கேவலம் கலௌ நாஸ்தேவ கதிர் அன்யதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தில் கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. சண்டை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட விருப்பம் வரும். யாராவது சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதை பாக்குறதுல ஒரு விருப்பம் வரும். அதனாலதான் நிறைய டாக் ஷோ எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே என்னது நல்லா வந்து ஃபேமஸா இருக்கும் இல்லைங்களா? அதனால சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான நிறைய வந்து ஏமாத்துறதுக்கான விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி இந்த மாதிரி உள்ள கலியுகம் தர்மம் வந்து ரொம்பவே என்னது கம்மியா இருக்கும். அப்படிப்பட்ட கலியுகத்துல விடுதலை அப்படின்னு கிடைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்றத ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலா 17.21ல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி பாகவதம் 12.3.51. कलेर्दोषनिधे राजन् अस्ति हेको महान् गुणः कीर्तनात्येव कृष्णस्य मुक्तसङ्ग परं व्रजेत्. हरे कृष्णा. எனது அன்பான ராஜா, கலியுகத்தில் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்றது சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு கொடுத்த உபதேசங்கள். இப்ப பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு கொடுத்த உபதேசங்கள் மாதிரி பரிஷித் மகாராஜுக்கு யாரு கொடுத்தது? சுகதேவ கோஸ்வாமி. அதற்கப்புறம் முதல்ல கிளை கதைகள் நிறைய உண்டு. பிரதானமா வந்து இவங்களோட உபதேசம் அப்படின்னு நம்ம இவங்களோட கான்வர்சேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும், இந்த கலியுகத்துல குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ குறைபாடுன்னும் போது என்னென்ன குறைபாடுகள் நமக்கு இருக்கும் கலிகாலத்துலன்னு பார்த்தோம்னா, மந்த புத்தி இருக்கும், தெளிவு ஏற்படாது, அப்புறம் 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கும் நமக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம போக போக 11வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். அப்போ மந்த புத்தி இருக்கும், ஆன்மீகத்துல வந்து நமக்கு ஈடுபாடு இருக்காது, இந்த மாதிரி வந்து அப்புறம் ஆயுளும் நமக்கு ரொம்பவே குறைவு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கலியுகத்துல ஆயுளும் குறைவு இல்லைங்களா? அப்ப இந்த குறைபாடுகள், அதுவும் தர்மம் இங்க ரொம்பவே குறைஞ்சிருக்கும் கலியுகத்துல. எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் இந்த வயதிற்கு கலியுகத்திற்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்ததெல்லாம் தியானம் பண்ணணும், யாகம் பண்ணணும், அப்புறம் வந்து இது டெம்பிள் வர்ஷிப் பண்ணணும். ஆனா இந்த கலிகாலத்துல பகவானோட நாமத்தை உச்சரிச்சாலே நமக்கு அந்த விஷயங்கள், அதாவது தியானம், யாகம் இதெல்லாம் செஞ்ச விஷயம் வந்து என்ன பலன் கிடைக்குமோ அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து, இந்த ஜட வாழ்க்கையில அடிமைப்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் நம்ம விருப்பப்படி நம்ம இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னு. ஆனா எந்த ஒரு விஷயமும் நம்மளோட கண்ட்ரோல்ல இல்லைன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரிய வருது இல்லைங்களா? அப்படின்னு பட்சத்துல ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு, ஆழ்நிலை ராஜ்யம்ன்றது பகவானோட உலகம், அங்க வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அடைவோம் அப்படின்னு தான். ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றத ஸ்ரீமத் பாகவதத்துல 12.3.51 ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி பகவத்கீதா 10.25. 10.25 படிக்கிறேன் ஒரு நிமிஷம். महर्षीणां भृगुरगं गिरामस्मेकमक्षरं यज्ञानां जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः. हरे कृष्णा. கிருஷ்ணராகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞமாவேன் அப்படின்றத இங்க பகவத்கீதையில 10.25 ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன் அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திலீலா 20.16. லலிதா மாதாஜி. திறக்கவே இல்லை, சாரி. नाम्नाम् आकारि बहुता निज सर्वशक्ति तत्रार्पिता नियमिता स्मरणेन कालाः एतत् दृशित्वा कृपा भगवान् मामापि दुर्दैवम् ईदृशम् इहाजनि नानुराकाः. हरे कृष्णा. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயரில் முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான வேகமான விதிகள் எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானோட நாமமும் பகவானும் வேறு இல்ல அப்படின்றதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராம அவதாரத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பாலம் அமைப்பாங்க இல்லைங்களா?
அப்ப ஹனுமன் எல்லாரும் வானரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, பாலத்தை அமைக்கிறதுக்காக கற்களை கொண்டு போய் தண்ணீருக்குள்ளார போடுவாங்க, கடல் தண்ணீருக்குள்ளார போடுவாங்க. அப்ப அந்த கற்கள்ல என்ன பண்ணும், கீழே வந்து முழுகாது, மேல அப்படியே மிதந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? எதனால அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட நாமம் அதுல எழுதப்பட்டிருக்கும். ராமா ராமா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அப்புறம் ராமர் பார்ப்பாங்க இத. எப்படி கல்லெல்லாம் வந்து தண்ணீருக்குள்ளார போகாம இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்ப நானும் வந்து கல் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ராமரும் என்ன பண்ணுவாங்க, கல் எடுத்து போடுவாங்க. அது தண்ணிக்குள்ளார போயிடும். உடனே ஹனுமன்ட்ட சொல்லுவாங்க, நான் போட்ட கல் மட்டும் வந்து உள்ளார போயிடுச்சு, நீங்கலாம் போட்டது வந்து மேலயே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஹனுமன் சொல்லுவாங்க, உங்களுடைய நாமத்துக்கு அவ்வளவு மகிமை அப்படின்றத வந்து ராமர் கிட்ட சொல்லுவாங்க. இது வந்து ஒரு லீலை. ராமர் வந்து ராமரா அவதாரம் எடுத்தப்போ பண்ண லீலை. இது எதற்காக இந்த லீலை அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானோட நாமத்திற்கு அவ்வளவு உயர்வு உண்டு, சக்தி உண்டு அப்படின்றத எல்லாருக்கும் உணர்த்தணும்ன்றதுக்காக. அப்போ அப்படிப்பட்ட பகவானோட நாமத்தை நம்ம சிறந்த முறையில் நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கும் அவங்களோட நாமத்துக்கும் வித்தியாசம் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், வேற ஸ்லோகங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் பிரயத்தனப்படணும் இல்லைங்களா? ஆனா பகவானோட நாமத்தை சொல்றதுன்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இது ஸ்லோகங்கள்னா கொஞ்சம் மெமரைஸ் பண்றதுக்குலாம் நமக்கு கொஞ்சம் சில சமயம் சிரமங்கள் ஏற்படும். ஆனா பகவானோட நாமத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது அவ்வளவு சிரமமான ஒரு விஷயமும் கிடையாது இல்லைங்களா? இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இன்னொரு விஷயமும் பகவானோட வேதங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் படிக்கும்போது நம்ம நம்ம பரிசுத்தமா இருக்கணும் இல்லைங்களா? தூய்மையா இருக்கணும். ஆனா பகவானோட நாமத்தன்னும்போது நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம உச்சரிக்கிறதுக்கு நமக்கு அந்த ஒரு அனுமதி உண்டு. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானோட நாமத்தை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றதுதான் நம்ம ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்தியலில 20.16 நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு விஷயங்களும் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது தான் சிறந்தது கலிகாலத்துலன்றதுக்கான வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்ட என்ன இதெல்லாம் ரெஃபரன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் அவசியம் என்ன பண்ணணும், ஹரிநாமத்தை நம்ம நல்லபடியா நம்ம உச்சரிக்கணும், நித்தியப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இன்னைக்கு பார்த்தது அஷ்டாங்க யோகா. அதுல அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் பார்த்தோம், அஷ்டாங்க யோகத்தின் நிலைகள் பார்த்தோம், மனத்தை ஏன் கட்டுப்படுத்துங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். தோல்வியுற்ற யோகிகளின் இலக்கு என்னன்றதை பார்த்தோம். பக்தி யோகம் தான் மிக உயர்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளையிலிருந்து நம்ம பார்க்க போறது பக்தி யோகம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்திற்கு ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna devotees. Hare Krishna.